எனக்கு சாட்சி பகிர்கிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே ஸ்தோத்திரம். என் நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். சர்வலோக நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். நசரனாகிய இயேசுவே ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவியை நீதிமானாக்குகிறவரே ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட ஊற்றே ஸ்தோத்திரம். குற்றமற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். மாசற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். விலையேறப்பெற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நன்மையானவைகளை பேசும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கைக்குரிய இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே ஸ்தோத்திரம். கிருபாதர பலியே ஸ்தோத்திரம். பழுதற்ற பலியே ஸ்தோத்திரம். பிணையாளியானவரே ஸ்தோத்திரம். மேசியாவே ஸ்தோத்திரம். முன்னோடியே ஸ்தோத்திரம். நடத்துபவரே ஸ்தோத்திரம். ரபி ஸ்தோத்திரம். ரபுனி ஸ்தோத்திரம். ஐயரே ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே ஸ்தோத்திரம். கிளை எனப்பட்டவரே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். துதியில் மகிழ்வோனே ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். சியோனில் வாசமாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பரிசத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். ஜல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம்.